நேரத்துக்கு அது குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக உருவாக வாய்ப்பு இருக்கிறது. இதனால் தொடர்ந்து தமிழ்நாட்டில் அடுத்த 3 நாட்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கடலோர மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து 3 நாட்கள் மழை பெய்யக்கூடிய நிலையில் சென்னையில் 15ஆம் தேதி மிக கனமழை தொடங்க வாய்ப்பு இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை இன்னும் உயர்வை தொடர்ந்து வலுப்பெற்றிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நாளை ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகுவதன் காரணமாக தமிழ்நாட்டுக்கு மேலும் கூடுதலாக வடகிழக்கு பருவமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு. ஹலோ காய்ஸ், பார்த்துருப்பீங்க நியூஸ் இப்போ 7 மாவட்டம் மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்துருன்னு சொல்லுவீங்க பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டில் 3 நாள் கனமழை வாய்ப்பு அப்படின்னு சென்னையை வானிலை எச்சரிக்கப்பட்டுள்ளது. நியூஸ் பாருங்கள், ஸ்பீடாக வச்சுருப்பேன் நியூஸ் அவங்களால பார்க்க முடிஞ்சிருக்காது. இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம பாருங்கள். நாளைக்கு நிறையா மாவட்டம் லீவ் வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். லீவ் விட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு சேனலில் அப்டேட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள் சார், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டாட்டா பை.